அரணாரின் திருக்கழுத்தை அலங்கரிக்கும் நாகமது அம்பிகையே உன் கோவில் குடியிருந்து நலம் பெறவே நாகமது தோஷம் நீங்கி நாம் வாழக் காத்தருளும் காட்சி தன்னை கண்டு மனம் நெகிழ்துருகிமை சிலிர்க்கும் காரணியே இது கூட உனது திரு அற்புதம் தான். நாகமது குடைபிடிக்கும் நாகவல்லி நீயே, நாமகளே எமை காத்து ரட்சிப்பாயே. வந்தாறு மூலை பலாச்சோலை வாழும் வராகியே எங்கள் ஸ்ரீ பேச்சி அம்மா, மக்களெல்லாம் தருகின்ற நிதியைக் கொண்டு மனமு வந்து உனது பூசை செய்து வாரோம். உனது திருதலத்தினது மகிமை சொன்னால் உள்ளமெல்லாம் உணர்ச்சினிதம் பெருகுதம்மா. பேசுங்கிராமத்து ஸ்ரீ பேச்சியம்மா, பெரும்புகளை ஈட்டுதற்கு அருள் செய்தாயே. உய்ய வழி இல்லை என்று தவிப்போரெல்லாம் உன்னை நினைத்து பேசுங்கிராமம் வந்தால் மரண பயம் நீக்கி அவர் வாழச் செய்து மன உறுதி பெறச் செய்யும் பேச்சியம்மா. காவியத்தின் நாயகியே உன் பணியச் செய்தால் களிப்புடனே அதை ஏற்று அருள் பாலிக்கும். வந்தாறு மூலை பலா சோலை வாழும் வடிவழகே எங்கள் ஸ்ரீ பேச்சி அம்மா. உன்னை விட்டால் எனக்கு ஒரு கதியும் இல்லை, உறுதுணையாயிருப்பாய் என நம்பி வந்தேன். போல விழித்தாயே என் பேச்சி அம்மா, கோமகளே எனக்கு ஒரு வழியை காட்டு. வாழ்நாளில் நாம் பட்ட துன்பம் போதும் தாயே, வந்தமது துயர்களைய வேண்டும் அம்மா. என் திசையும் வீட்டிருந்து அருள் பாலிக்கும் எம்மவர்கள் போற்றி நிற்கும் ஸ்ரீ பேச்சி அம்மா. அற்புதமாய் பேச்சியம்மன் வடிவமானாய், அல்லலுறும் மக்கள் மனை காக்க வந்தாய். வேம்பு மர நிழலினிலே வீட்டிருந்து வேண்டியோர்க்கு வேண்டும் வரம் கொடுக்க வந்தாய். நோய் நொடிகள் வாராமல் நாங்கள் வாழ நொடிப்பொழுதில் வந்துதவும் சக்தி நீயே. காரிருள் போல் சூழுகின்ற கவலையெல்லாம் கணப்பொழுதில் மறையச் செய்யும் பலாச்சோலை பேச்சி அம்மா. பத்தாசி முறைப்படி உன் சடங்கு நடக்குதம்மா, பக்தியுடன் மேனி எல்லாம் நடுங்குதம்மா. ஆண்டாண்டு தோறும் உன் சடங்கை காண ஆனந்தம் பொங்கினிதம் பெருகுதம்மா. பேசுங்கிராமத்து பேச்சி என்றால் பேய்வில்லி சூரியங்கள் அகலும் தாயே. பூச்சடங்கு கண்டு மனம் நெகிழுதம்மா. பூமகளே கண் பார்த்து ரட்சிப்பாயே. வேதாந்த வித்தகியே வேப்பிலைக்காரி நீயே, வேதனைகள் தனித்து நிதம் வாழ வைக்கும் தாயும் நீயே. பேசுங்கிராமத்து செல்வம் நீயே, பிறை சூடும் நாதருடன் நடம் புரிபவளும் நீயே. பிள்ளை வரம் கேட்டு வரும் மாதருக்கு பெரும்பேற்று அளிக்க வல்ல சக்தி நீயே. பலாச்சோலை வளம் கொளிக்க வந்த தாயும் நீயே. பராசக்தி பார்வதியின் மறுவடிவம் நீயே. காரணமும் காரியமும் எல்லாமானாய், காலத்தை வென்ற சக்தி பேச்சியானாய். சுடலையிலே நின்றாடும் தூய சக்தியானாய், சுட்டரிக்கும் கொடும்பினை அறுக்கும் அம்மையானாய். தாயான மாகாளிமை பொருளுமானாய், தக்கனது செருக்களித்த காளியானாய். பேசுங்கிராமத்து மக்கள் மனம் நிறைந்த பேர்புகழும் பேச்சியம் தாயுமானாய். உள்ள
உள்ளமெலாம் உன்னை நினைத்து உருகுதம்மா. உன் தயவே எமக்கு நிதம் வேண்டும் அம்மா. யார் செய்த நற்பயனோ இப்பதியை தேடி யாம் இருக்க பயமே நின்று அமர்ந்து கொண்டாய். மனச்சுமையை உனதடியில் இறக்கி வைத்தால் மலை போல துன்பங்கள் பனி போலே மாறுதம்மா. பேசுங்கிராமத்து பேச்சியின் அருளிருந்தால் பெருந்துன்பம் ஒருபோதும் வாராதம்மா. ஆடிய மாவாசையிலே திருக்குளிர்த்தி அற்புதமாய் உந்தலத்தில் நடக்கும் போது ஆழ்மனதில் இருந்த துன்பம் அகலக் கண்டு அங்கமெல்லாம் குளிர்கிறதே என்ன சொல்வேன். வாழ்நாள் முழுவதுமே உன்னை பாட வார்த்தையின்றி தவிக்கின்றேன் பேச்சித்தாயே. இவ்வுலகில் நாம் இருக்கும் காலமெல்லாம் இனிதாக உன் பணியைச் செய்ய அருள் தாதாயே. கடல் கடந்து வாழும் உந்தன் அடியாரெல்லாம் கவலையின்றி பலாச்சோலை வந்து சேர்ந்து திருத்தொண்டு செய்வதற்கு தாயே நீயும் திருவருளை காட்ட வேண்டும் பேச்சியம்மா. பேசுங்கிராமத்து பேச்சியானதாயே பெருமகளே எமக்கு துணை நீதானம்மா. உற்ற துணை எதுவுமின்றி உன்னை தேடி உத்தமியே உனது பதம் சரண் புகுந்தோ. உனது திருக்கதவு திறந்தால் போதும் தாயே உன்னிடமே என் மனது ஓடுதம்மா. வளம் கொளிக்கும் வந்தாறு மூலையிலே வளமான இடம் கொண்ட பலாச்சோலை தன்னில் இஷ்ட தெய்வமாய் நீ அமர்ந்ததேனோ இன்பத்தை தருவதற்கா சொல்லும் அம்மா. துன்பத்தின் விளிம்பினிலே நாம் தவித்த போது துயர் நீக்கி அருளளித்த ஸ்ரீ பேச்சி அம்மா. எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணித்தாயே எழிலோங்கு உன் பதியை தேடி வாரோம். 1000 கண் கொண்ட ஸ்ரீ பேச்சி அம்மா அகிலத்தில் உனக்கு நிகரேது அம்மா. பேசுங்கிராமத்து பேச்சு என்றால் பேசாத மழலைகளும் பேசும் அம்மா. ஓடி வந்து உன்னொளியை காட்டும் அம்மா. ஓங்கு புகழ் கொண்ட பலாச்சோலை ஸ்ரீ பேச்சி அம்மா. சுடலையிலே நின்றாடும் வைரவனார் சுற்றுப் பிரபாகத்தில் அமர்ந்திருந்து சூழ்ச்சிகளும் சுட்டரிக்கும் கொடும் வினையும் சூட்சுமமாய் விலக்கியதை அருள் பாலிக்கும் அற்புதத்தை எங்கினுமே நான் கண்டதில்லை. அன்னை அவள் உன் கிருபை தானோ அம்மா. பாவத்தின் கொடுமைதனை நீக்கி அருள் பாலிக்கும் பலாச்சோலை ஸ்ரீ பேச்சி தாயே போற்றி. நடந்து வரும் சிலம்போசை கேட்குதம்மா. நாயகியே மஞ்சள் மணங்கமழுதம்மா. கற்பூரச் சட்டிதனை தலையில் வைத்து காரிகையில் உன் கோவில் வரும் அழகே அம்மா. உருக்கொண்டு ஆடுகின்ற தேவாதீதன் உள்ளத்தில் உதிக்கின்ற வாக்கை கேட்க ஓடோடி உனது திரு கோவில் வந்தோம். உண்மையை கண்டறிந்து சொல்லும் தாயே. வார்த்தையாலே சொல்ல ஒண்ணா துயரம் தன்னை வரிகளாலே வடிக்க போதான் முடியவில்லை. சீர்கெட்டு போகும் எம்பாழ்வு தன்னை சீர்படுத்தி காத்து நிதம் அருள் செய்தாயே. என்னதான் துயர் துன்பம் வந்த போதும் மேகாந்த நாயகியே உனதருளால் மறைந்தே போகும். என் மனத்தின் துயர் நீக்க நீ வருவாயம்மா. ஈஸ்வரியே சிவகாமி ஸ்ரீ பேச்சி அம்மா.
எருதேறும் வாகனத்தில் சிவனாரோடு ஏறி வந்து உலகையாடும் உலகமாதா, கற்பனைக்கும் எட்டாத சோதி வடிவானவளே கற்பகமே பலாச்சோலை சிறை பேச்சியம்மா. ஆறுமற்ற அனாதைகள் போல் வாழ்வோர் எல்லாம் ஆதிசக்தி உந்தையவால் வாழ வேண்டும். குலவிளக்கே எமதூரில் கோவில் கொண்ட குணவதியே ஸ்ரீ பேச்சி தாயே போற்றி. ஐம்பத்தொரு அட்சரத்தின் தாதி நீயே, ஐந்தெழுத்து பண் சாட்சரியும் நீயே, ஐயமொரு பரிகலத்தோடாடுபவளும் நீயே, அரணோடு திருநடனம் புரிபவளும் நீயே, வையத்தில் கவலைகளை மாற்றுபவளும் நீயே, தைதையன தண்டையொலி எழுப்புபவளும் நீயே, பலாச்சோலை வாழும் பரா சக்தி நீயே, பேச்சியே உனது பதம் துதித்தோம் அம்மா. எங்கு நான் சென்றாலும் தாயே உந்தன்னளில் முகம் காட்டி நீ அருள் புரிய வேண்டும். நிலையற்ற வாழ்வுதனை மறந்து நாளும் நிந்திக்கும் மனிதர் மனம் மாற வேண்டும். இல்லாமை எமை வந்து வருத்தும் போது எம்முறவும் எமை ஒதுக்கி வாழுதம்மா. பேசுங்கிராமத்து ஸ்ரீ பேச்சித்தாயே, பேரருளை காட்டினிதம் அருள்வாயம்மா. உளமுருகி பாடுதற்கு குரலை தந்தாய், ஊருலகம் மெச்சிதற்கு புகழை தந்தாய், உனது திருக்கோவில் வர கால்கள் தந்தாய், உனைக் கண்டு வணங்க இருகரமும் தந்தாய். எது இருந்து நிம்மதியை காணோம் அம்மா, எம் நிலையை அறிந்த ஓர்தாய் நீதான் அம்மா. பேசுங்கிராமத்து கொடை ஆச்சி நீயே, பெற்றவளே என் குறையை தீர்ப்பதப்போ. உனது விழிப்பார்வை ஒன்றே போதும் அம்மா, உற்றவளே எமது கஷ்டம் தீர்வதற்கு. வாழ்க்கையிலே நான் பட்ட துன்பம் போதும் வரும் துன்பம் முன்பறிந்தே காக்க வேண்டும். துயர் துன்பம் துடைக்கின்ற பேச்சு நீயே, துயர் நீக்க எனக்கு ஒரு வழியை கூறு. வந்தாறு மூலை பல சோலை வாடும், வாழ்வழிக்கும் ஸ்ரீ பேச்சி தாயே போற்றி.